हाय हेलो वणक्कम இது உங்கள் சீர்காழி சரவணன். இந்த வீடியோ நம்ம எதை பத்தி பார்க்க போறோம்னா, ரஷ்யா உக்ரைன் மோதல் தொடர்ச்சியா நீடிட்டு இருக்கிற இந்த சூழ்நிலையில ரஷ்யா உக்ரைன் மேல ஒரு மிகப்பெரிய குற்றச்சாட்டை சுமத்திருக்காங்க. இந்த குற்றச்சாட்டு உலக நாடுகளையும் வியப்படைய வச்சிருக்கு. அதாவது உக்ரைன் மற்றும் அமெரிக்கா இணைந்து தற்போது நடந்துகிட்டு இருக்கிற இந்த போரை ஒரு பயோலாஜிக்கல் வார்ஃபேரா மாத்துறதுக்கான ஒரு பெரிய முயற்சியில் இறங்கி இருக்கிறாங்க. குறிப்பா உக்ரைனுடைய பல்வேறு பகுதிகளிலும் இந்த பயோ ஆய்வகங்கள் இருக்கு. இங்க மோசமான நோய் பரப்பக்கூடிய ஆயுதங்களை தயாரிக்கிறதுக்கு அமெரிக்கா உதவி பண்றாங்க. உக்ரைன் அது தொடர்பான ஆய்வகங்களை நடத்திக்கிட்டு இருக்காங்க. இதன் மூலமா ரஷ்யாவுக்குள்ள பல்வேறு கொடூரமான நோய்களையும் பரப்புறதுக்கு உக்ரைன் திட்டமிட்டு இருக்காங்க. இது தொடர்பான ஒரு அவசர கூட்டத்தை ஐக்கிய நாடுகளுடைய பாதுகாப்பு சபையில் நடத்தணும் அப்படிங்கிற மாதிரியும் ரஷ்யா அழைப்பு எடுத்திருக்காங்க. தற்போது வரைக்கும் 30க்கும் மேற்பட்ட ஆய்வகங்கள் ஸ்டில் ஆக்டிவா உக்ரைன்ல செயல்பட்டு இருக்கிறதாவும் ரஷ்யா குற்றம் சாட்டியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் குறிப்பிட்ட இடத்துல ரஷ்ய வீரர்கள் உக்ரைனுக்குள்ள முன்னேறப்ப உக்ரைனிய வீரர்கள் அவசர நிலையில அந்த இடத்தை கிளியர் பண்ணதாகவும் அங்க உயிரி ஆயுதங்கள் தயாரிச்சதுக்கான தடயங்கள் தென்பட்டதாகவும் ரஷ்யா குற்றம் சாட்டியிருக்காங்க. இது தொடர்பா அமெரிக்கா மறுப்பு தெரிவிச்சாலும் கூட சில லெபார்டரிஸ் உக்ரைனுக்குள்ள இருக்கு. அது இந்த மாதிரி பயோ வெப்பன் தயாரிக்கிறதுக்காக இல்ல, இது நோய் எதிர்ப்பு தொடர்பான ஒரு ஆய்வகங்கள் தான். இதை அச்சமோட பார்க்க வேண்டிய அவசியம் இல்ல அப்படிங்கிற மாதிரி அமெரிக்கா குறிப்பிடுறாங்க. ஆனாலும் கூட சைனா இந்த குற்றச்சாட்டை ரஷ்யாவுக்கு முன்னாடியே சொன்னாங்க. அதாவது உக்ரைன்ல சில பயோ வெப்பன்ஸ் தயாரிக்கக்கூடிய இடங்கள் இருக்கு அப்படிங்கிற குற்றச்சாட்டை கடந்த காலங்களிலேயே சைனா சொல்லியிருக்காங்க. சோ இந்த மாதிரியான ஒரு சூழ்நிலையில தான் ரஷ்யா இந்த குற்றச்சாட்டை சொல்லியிருக்காங்க. அதாவது உக்ரைன் மற்றும் அமெரிக்கா இணைந்து ஒரு மோசமான பயோலாஜிக்கல் வார்ஃபேரா தற்போது நடக்கக்கூடிய இந்த போரை மாத்துறதுக்கான முயற்சியில் இறங்கியிருக்காங்க அப்படிங்கிற மாதிரி குறிப்பிட்டிருக்காங்க. மேலும் அமெரிக்கா தரப்புல இருந்து உக்ரைனுக்கு $200 மில்லியன் அளவுக்கு அவசரமா ஒரு ராணுவ உதவியை மேற்கொள்ள இருக்கிறதாவும் அறிவிச்சிருக்காங்க. இதன் மூலமா பல்வேறு ஆயுதங்கள் மற்றும் உக்ரைனிய அந்த ராணுவ வீரர்களுக்கு அமெரிக்கா ட்ரைனிங் கொடுக்க இருக்கிறதாவும் குறிப்பிட்டிருக்காங்க. ஏற்கனவே ஒரு $350 மில்லியன் அளவுக்கு கடந்த பிப்ரவரி மாதம் 26ஆம் தேதியே அமெரிக்கா உக்ரைனுக்கு நிதியுதவி செஞ்சிருந்தாங்க. உக்ரைனுடைய அதிபர் விளாடிமிர் ஜெலன்ஸ்கி அவர்கள் நேட்டோ, அமெரிக்கா, அதே மாதிரி யூரோப்பியன் யூனியன் இவங்க எல்லாரும் உக்ரைனுக்கு உதவி செய்யணும், ரஷ்யாவுக்கு எதிரான இந்த போர்ல எங்க பக்கம் நிக்கணும் அப்படிங்கிற மாதிரியும் பல்வேறு உதவிகளையும் அவங்க எதிர்பார்த்திருந்தாங்க. இந்த நிலையில தான் அமெரிக்கா ஏற்கனவே அறிவிச்ச அந்த $350 மில்லியன் இல்லாம இப்போ ஒரு $200 மில்லியன் அளவுக்கு அறிவிச்சிருக்காங்க. இது மட்டும் இல்லாமல் யூரோப்பியன் யூனியனுடைய லீடர்ஸ் இணைந்து மேலும் ஒரு $550 மில்லியன் அளவுக்கு உக்ரைனுக்கு கொடுத்து உதவுறதாவும் தெரிவிச்சிருக்காங்க. சோ இந்த நிலையில இந்த போர் அப்படிங்கிறது தற்போதைக்கு முடியாம இன்னும் சில நாட்களுக்கு நீடிக்கிறதுக்கான வாய்ப்பு அப்படிங்கிறது ஏற்பட்டிருக்கு. ரஷ்யா பொறுத்த வரைக்கும் போரை எந்த அளவுக்கு விரைந்து முடிக்கணுமோ அந்த அளவுக்கு முடிக்கணும் அப்படின்னு தான் நினைக்கிறாங்க. பட் இது இன்னும் சில வாரங்களுக்கு நீடிக்கிறதுக்கு கூட வாய்ப்பு இருக்கு அப்படிங்கிற மாதிரி தான் சில தகவல்கள் வெளியாயிட்டு இருக்கு. அமெரிக்கா பொறுத்த வரைக்கும் பேக்டோர்ல உக்ரைனுக்கான எல்லா உதவியையும் செய்யறதா வாக்குறுதி அளிச்சிருக்காங்க. பட் அமெரிக்கா முழுமையா நம்பி பின்னாடி போக முடியாது. ஏன்னா ஏற்கனவே அமெரிக்கா ஆப்கானிஸ்தான்ல எப்படி செயல்பட்டு இருந்தாங்க அப்படிங்கறத நம்ம பார்த்திருப்போம். சோ அதே மாதிரியான ஒரு ஸ்டாண்டை உக்ரைன்லயும் எடுக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கு. நாளைக்கு கையை மீறி போகும் பட்சத்துல அமெரிக்கா அப்படியே உக்ரைனை கழட்டி விட்டுட்டு வேற பக்கம் போயிடுவாங்க. சோ இதெல்லாம் அவங்க ஆப்கானிஸ்தான்லயும் பண்ணாங்க. சோ உக்ரைனுமே கூட இதை ஓரளவு தெரிஞ்சு வச்சிருக்காங்க. சோ அவங்களுமே கூட ஒரு சில நேரங்கள்ல இஸ்ரேல் போன்ற நாடுகளின் மூலமா மத்தியஸ்தம் செய்யறதுக்கும் தயாரா இருக்கிறதாவும் அறிவிச்சிருக்காங்க. ஆல்ரெடி உக்ரைனுடைய அதிபர் அந்த விளாடிமிர் ஜெலன்ஸ்கி அவர்கள் ஒரு யூதர். சோ இஸ்ரேல்ங்கிறது ஒரு யூத நாடா இருக்கிறதுனால இஸ்ரேல் மூலமா ரஷ்யா கிட்ட சமாதானம் பேசுறதுக்கு தயாரா இருக்கிறதாவும் அறிவிச்சிருக்காங்க. சோ அடுத்தடுத்த நாட்கள்ல தான் என்ன நடக்குது அப்படிங்கிறது நமக்கு தெரிய வரும். சோ இதான் இந்த ஒரு பதிவில் நான் சொல்ல வந்த விஷயம். இது தொடர்பா உங்களுடைய கருத்துக்கள் அவசியம் பதிவு பண்ணுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா உங்களுடைய நண்பர்களுக்கும் மறக்காம ஷேர் பண்ணுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பெல் ஐக்கான் பிரஸ் பண்ணுங்க. தேங்க்யூ ஃபார் வாட்சிங். ஜெய் ஹிந்த்.